நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் அறிவு வேண்டும் அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் அறிவு வேண்டும் எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும் எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும் சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம் பிறந்த நாள் வாழ்த்துகள் பிறந்த நாள் வாழ்த்துகள் பிறந்த நாள் வாழ்த்துகள் பிறந்த நாள் வாழ்த்துகள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள் Happy birthday Akka. Happy birthday Akka. Happy birthday Akka. Happy birthday Petipa. Happy birthday Petipa Akka.
wishing you a very happy birthday Prathipa sister. உங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு உணவு கொடுத்துருந்தோம். அங்கே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த உணவை சாப்பிட்டாங்க. இன்னைக்கு அவங்களோட வயிறும் மனசும் நிறைஞ்சது போலவே உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் எடுத்து செய்கிற செயல்கள்லையும் வெற்றி கிடைக்கட்டும். எப்போவுமே நம்ம பண்ணுற எல்லா சர்வீஸத்தோட பிளெஸ்ஸிங் உங்கள் கூட இருந்து வழி நடத்தட்டும். இன்னைக்கு இத்தனை மக்கள் பசியை போக்க உதவி செஞ்ச துரைராஜ் ஐயாவுக்கு நம்ம ஆர்கி ஃபவுண்டேஷன் டீம் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தேங்க்யூ ஸோ மச். ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி பர்த்டே சிஸ்டர். சாப்பாடு